வெல்கம் ஆல். சிக்கன் கட்லெட் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். சிக்கன் கட்லெட் செய்யறதுக்கு சிக்கனை உப்பு, மஞ்சள், வத்தத்தூள் போட்டு வேக வச்சு அந்த மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கோம். வேக வச்ச உருளைக்கிழங்கு, பல்லாரி, பச்சை மிளகாய், சோம்பு, கருவேப்பிலை, மல்லி இலை, கரம் மசாலா தூள் சிறிதளவு, உப்பு தேவையானது. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல இதில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிட போகிறோம். வெங்காயத்தை வதக்கி வச்சுருக்கோம். வதக்கின போனோம்னா இந்த சிக்கனில் சேர்க்க போகிறோம். வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்துருக்கோம். அதையும் அதில் ஆட் பண்ணுறோம். கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன் அதில் சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுக்க போகிறோம். முட்டையில் உப்பு, பெப்பர் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ணியிருக்க கட்லெட் எடுத்து இப்போ முட்டையில் முக்கி அதை கார்ன்ஃப்ளவர் மாவுலையும் பிரெட் கிரம்ஸ்லையும் பரட்டி எடுத்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதை பொரிச்சு எடுத்து சர்வ் பண்ண போகிறோம். ஈஸியாக சிக்கன் கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்தோம். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்